गुड मॉर्निंग स्टूडेंट्स प्रिपरेशन ऑफ हाइड्रोजन्स लेसन नेम वो हाइड्रोजन अल प्रिपरेशन ऑफ हाइड्रोजन फर्स्ट वन पर हाई प्यूरिटी ऑफ हाइड्रोजन ई मीन 99.9% इज अबटेन्ड मेथड वो 99.9% हाइड्रोजन इज अबटेन्ड हाउ इलेक्ट्रोलाइसिस ऑफ वाटर सो वाटर एड़क्रा वाटर वो इलेक्ट्रोलाइसिस पड़ा वाटर मीन दट वाटर वो सॉल्वेंटा और एनोड निकल राड फिट पड़ा केतोड़ केतोड़ा अयन राडो रेडियो वयर कनेक्ट पड़ो ओके वाटर ओके वाटर ट्रेसस् ऑफ अल्कली अल्कली मीन दट एनिओहच आर केओहच आर केओहच सो केओहच आर एनिओहच अल्कली वाटर इलेक्ट्रोलाइसिस अत वाटर कंटेनिंग ट्रेस ऑफ एसिड आर अल्कली एसिड अल्कली सो वे इलेक्ट्रोलाइसिस ऑफ सोडियम हाइड्रोक्साइड और पोटासियम हाइड्रोक्साइड सोडियम हाइड्रोक्साइड पोटासियम एक्वस वाटर कल सोल्यूशन और बीकर और वाटर कल सोडियम हाइड्रोक्साइड वाटर कल पोटासियम एक्वस सोल्यूशन इलेक्ट्रोलाइसिस पड़ा इलेक्ट्रोलाइसिस अब करंट पास पड़ेप अयान माइग्रेट आगे प्रॉस्पर इलेक्ट्रोलाइसिस सो हाइड्रोजन इज अबटेन्ड बाय हाइड्रोजन इज ब्रीदा इधर मेटल रॉड सो इत इलेक्ट्रोलाइट अब सॉल्वेंट वाटर प्लस एनिओहच वाटर प्लस केओहच दैट इज एक्वस सॉल्यूशन ऑफ एनिओहच एक्वस सॉल्यूशन ऑफ पोटासियम हाइड्रोक्साइड रेंडु इलेक्ट्रोड इदु केथोड इदु एनोड एडुत्तुरुक्कांगा केथोड अप्पडिंगर एफईएल मॉडिफायर इरुक्कुम एनोड वंदु निकल मॉडिफायर इरुक्कुम रेंडु बैटरीला कनेक्ट पण्णोम करंट पास पण्णोम करंट पास पण्रप्प सो इंगे என்ன நடக்குது அப்படினா அந்த process நடக்குது சோ இங்க பாருங்க இந்த மூணு process நடக்குது ஓகே ரெண்டு process நடக்குது அட் anode அட் கேத்தோட்ல என்ன process நடக்குது பாருங்க ஃபர்ஸ்ட் anode ல ஆக்சிடேஷன் நடக்குது anode ல வந்து ஆக்சிடேஷன் நடக்குது ஆக்சிடேஷன் மீன்ஸ் அந்த OH 2 OH minus OH minus OH minus இந்த மைனஸ்ங்கிறது ஒரு எலக்ட்ரான் அப்ப 2 மைனஸ்ங்கிறது ரெண்டு எலக்ட்ரான் லாஸ் பண்ணியிருக்கு ரெண்டு எலக்ட்ரானை லாஸ் பண்ணியிருக்கு 2 OH minus அப்படினா ஒரு மைனஸ்னா ஒரு எலக்ட்ரான் ரெண்டு மைனஸ்னா ரெண்டு எலக்ட்ரான் லாஸ் பண்ணியிருச்சு हाउ मनी ऑक्सीजन रे आक्सीजन रे हाइड्रोजन सो H2O फॉर्म H2O फॉर्म आीदा वरें आक्सीजन और आक्सीजन हाफ ओटूँ ना ओटूंग डयाटामिक मॉलिक्यूल हाफ ओटूंग आक्सीजन सो इं आक्सीडेशन रिडक्शन आनोडे वो आक्सीडेशन आक्सीडेशन मीन लॉस ऑफ इलेक्ट्रॉन टू ओहच माइनस टू इलेक्ट्रॉन लॉस पड़ा वाटर H2O फॉर्म आीदा और ओ वो हाफ ओटो लिबरेट आट आनोडे ओके नेक्स्ट केतोडल पाती केतोडल रेंडु इलेक्ट्रॉन अंत वाटर नम्बर वाटर सॉल्वेंट वाटर एनोडल वरक इलेक्ट्रॉन वाटर गेन पड़े इलेक्ट्रॉन टू इलेक्ट्रॉन गेन पड़े गेन पड़ा आयो टू ओहच माइनसा मारो ओके मीदों हच टू वो लिबरेट आगे हच टू वो लिबरेट आगे टू रे ना हईड्रजन रे ओहच माइनस रे इलेक्ट्रॉन गेन पड़ी हईड्रजन वो लिबरेट आगे हईड्रजन लिबरेट आना एनोडे लिबरेट आगे एनोड वो लिबरेट आगे सो रे कंपेर पड़ी एलोदा ओवरऑल रेशन अभी रेटे कंपेन पड़ी एलो एनोडु अभी पॉजिटिव चार्ज केतोड अभी नेगेटिव चार्ज अब मेटल रॉड रेटे कंपेन पड़ी एलोद एरो लेफ्ट सैड राइट सैड कैंसल पड़ा बाहर टू ओहच माइनस सैड टू ओहच माइनस रेटे कैंसल पड़ा सो इं रे वाटर इं और वाटर रईट सैड लफ्ट सैडा कैनसल पड़ो रे इलेक्ट्रॉन इं रे इलेक्ट्रॉन कैनसल आचा बाहर वर हच टूवर लफ्ट सैड वर हच टू रईट सैड और हच टू हाफ ओटूदा ओवरऑल रेशन टू अंडरस्टा पारें सो इतवे रेडियो इं रे हच टूवल और हच टू पा और हच टूवर रे ओहच माइनस रे ओहच माइनस कैनसल आ रे इलेक्ट्रॉन रे इलेक्ट्रॉन कैनसल आ रहा कैनसल आगे मीदों ஒரு ஹச் டூ இருக்குது ரைட் சைடில் ஒரு ஹச் டூ இருக்குது ஆஃப் ஓட்டு மட்டும் தான் இருக்குது இந்த ஹச் டூ எங்கே லிபரேட் ஆகணும் ஆனோடில் லிபரேட் ஆகும் இந்த ஆஃப் ஓட்டு எங்கே லிபரேட் ஆகணும் சரி இது வந்து ஆனோடில் லிபரேட் ஆகும் இது கேத்தோடில் லிபரேட் ஆகும் ஸோ ஹைட்ரஜன் இஸ் அப்டைன்ட் பை எலக்ட்ரோலிசிஸ் ஆஃப் அக்வஸ் சோடியம் ஆர் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு யூஸிங் நிக்கல் ஆனோடு அயன் கேத்தோடு ஸோ யூஸ் பண்ணி எலக்ட்ரோலிசிஸ் பண்ணுறோம் எலக்ட்ரோலிசிஸ் அப்படின்னா அயன் மைக்ரேஷன் நடக்கக்கூடியது எத வாட்டர் கண்டென்ட்ஸ் ஆசிட் ஆர் அல்கலி இருக்கக்கூடிய ஒரு வாட்டரை வந்து எலக்ட்ரோலைஸ் பண்ணும்பொழுது ஹைட்ரஜன் கிடைக்கிது ஸோ இந்த மெத்தடில் தான் 99.9% மேலே பியூர் ஹைட்ரஜன் கிடைக்கிது ஸோ ஆக்சுவலி திஸ் ப்ராசஸ் இஸ் நாட் எக்கனாமிக்கலி ஃபார் லாஜிஸ்டிக்கல் ப்ரொடக்ஷன்ஸ் ரொம்ப அதிகமாக ப்ரிப்போர் பண்ணுறது வந்து அது எக்கனாமிக்கலாக இல்லது நாட் எக்கனாமிக்கல் ஃபார் லாஜிஸ்டிக்கல் ப்ரொடக்ஷன் திஸ் இஸ் ஆஃப் தி ஒன் ஆஃப் தி ஹைட்ரஜன் ப்ரொடக்ஷன் ஹைட்ரஜன் ப்ரிப்பரேஷன் எப்படி இதெல்லாம் ப்ரிப்பரேஷன் ஆஃப் ஹைட்ரஜன் பை எலக்ட்ரோலிசிஸ் ஆஃப் வாட்டர் கண்டெய்னிங் ட்ரேஸ் ஆஃப் ஆசிட் ஆர் அல்கலி அதனால் மீன்ஸ்
hydrogen is obtained by electrolysis of aqueous solution of sodium hydroxide or potassium hydroxide. So using anode nickel electrode, nickel anode electrode, iron cathode use panikiram. However, this process is not economical for large scale productions. You should write this three equations should be right compulsory. Okay, and the equation compulsory correct aayirukano. So anode cathode rendu compare panna overall reactions. So the another one, laboratory method, laboratory preparation, hydrogen preparation, second preparation, hydrogen conventionally prepared, hydrogen prepared in conventionally prepared in laboratory, laboratory la conventionally prepare panna mudiyum. The reaction with the metal, metal means that zinc, iron, Fe kuda use pannalam, Fe plus HCl use pannalam, Fe plus HCl gas na form aagum, FeCl2 plus H2. So ipdi oda metal idu iron gredu HCl hydrochloric acid react pannalam namak enna form aagum, FeCl2, FeCl2 plus H2 gas liberate aagum. So inge 2 potina equation balance aayirum. So vera use pannalam, tin use pannalam, Sn plus HCl. எந்த ஒரு மெட்டலில் வந்து ஆசிட் கூட ரியாக்ட் பண்ணோம்னா, ஸ்ட்ராங் ஆசிட் ரியாக்ட் பண்ணாலும் SnCl2 ஃபார்ம் ஆகும், ப்ளஸ் என்னது H2 கேஸ் லிபரேட் ஆகும். ஸோ உங்கள் புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க, இசடன் கொடுத்துருக்காங்க. இசடனுங்க ஒரு மெட்டல், H2 SnCl2 ஃபார்ம் ஆகும், ஸோ H2 லிபரேட் ஆகும். இங்கே ரெண்டு போட்டுக்கலாம். ஸோ இதை மட்டும் எதனாவே போதும். ஸோ நாட் ஓன்லி ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட், சல்ஃபியூரிக் ஆசிட் கூட ரியாக்ட் பண்ணலாம், இசடன் ப்ளஸ் H2SO4 கூட ரியாக்ட் பண்ணலாம். மெட்டலை HCl அல்லது H2SO4, இப்போ ZnSO4 ஜிங்க் சல்ஃபேட் ப்ளஸ் H2 கேஸ் லிபரேட் ஆகுது. H2 கேஸ் லிபரேட் ஆகுது, இந்த அப்வர்ட் ஏரோ அப்படின்னா கேஸ் லிபரேட் ஆகுதுன்னு அர்த்தம். ஹைட்ரஜன் இஸ் கன்வென்ட்லி ப்ரிப்பேர்ட் இன் லேபார்ட்ரி. த ரியாக்ஷன் ஆஃப் மெட்டல், மெட்டல் சச்சஸ் ஜிங்க், அயன், டின், எது வேணாலும் வித் HCl ஆர் H2SO4. H2SO4 சல்ஃபியூரிக் ஆசிட்டு, எந்த ஒரு இருந்தால் H2 கேஸ் மட்டும் லிபரேட் ஆகும், இந்த ZnSO4 சேர்ந்துடும். ஸோ ஒரு ஆசிடோட ரியாக்ட் பண்ணுறோம், ஹைட்ரஜன் கேஸ் லிபரேட் ஆகும். திஸ் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் தி ப்ரிப்பரேஷன். ஸோ அண்ட் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன், அது லேபார்ட்ரி ப்ரொடக்ஷன், இப்போ தானே இது இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் தேர்டு மெத்தடு. ஓகே, தேர்டு மெத்தடில் ஹைட்ரஜன் ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஸோ இதில் இனிய லார்ஜ் ஸ்கேல் மெத்தட், இந்த லார்ஜ் ஸ்கேல் ஹைட்ரஜன் இஸ் ப்ரொடியூசர், ஹைட்ரஜன் இஸ் ப்ரொடியூசர் இன் லார்ஜ் ஸ்கேல், ஹைட்ரஜன் இஸ் ப்ரொடியூசர் பை ஸ்டீம் ரீஃபார்மிங் ஆஃப் ஹைட்ரோஃபார்மன். ஹைட்ரோ கார்பன்கிறது CH4 இல்லைனா ஈத்தேன், CH3 பாண்ட் CH3, ஈத்தேன், ப்ரொப்பைன், இதெல்லாம் வந்து ஹைட்ரோ கார்பன் சொல்லக்கூடிய கார்பன் ஹைட்ரஜன் இருக்கக்கூடிய காம்பவுண்ட் பேர் தான் ஹைட்ரோ கார்பன் சொல்லுவாங்க. ஹைட்ரோ கார்பனா ஹைட்ரஜன் கார்பன் ரெண்டும் சேர்ந்துருக்கக்கூடிய காம்பவுண்ட் மட்டும்தான், வேறு ஆக்சிஜனோ வேறு யார் இருக்கக்கூடாது. ஹைட்ரோ கார்பனை என்ன செய்யணும், ஹைட்ரோ கார்பனை ஸ்டீம் ரீஃபார்மிங் பண்ணோம்னா நமக்கு ஹைட்ரஜன் கிடைக்குது. ஓகே, ஹைட்ரஜன் இஸ் ப்ரொடியூஸ்டு பை ஸ்டீம், நீராவி, ஸ்டீம் ரீஃபார்மிங், ஸ்டீம்னா வாட்டர், வாட்டருடைய ஹீட் கண்டிஷன், ஸ்டீம் ரீஃபார்மிங் ஆஃப் ஹைட்ரோ கார்பன். ஹைட்ரோ கார்பனை ஸ்டீம் ரீஃபார்மிங் பண்ணால் ஹைட்ரஜன் கிடைக்கும். இது ஒன் ஆஃப் தி மெத்தட்ஸ், நல்லா படிச்சுங்க. இன் லார்ஜ் ஸ்கேல் மெத்தடில் ஹைட்ரஜன் இஸ் இண்டஸ்ட்ரியல் மெத்தட், ஹைட்ரஜன் இஸ் ப்ரொடியூஸ்டு, ஹைட்ரஜன் வந்து உருவாகுது எப்படி, பை ஸ்டீம் ரீஃபார்மிங் ஆஃப் ஹைட்ரோ கார்பன். ஹைட்ரோ கார்பன்ஸ் நத்திங் பட் CH4. ஓகே, CH4 இன் திஸ் மெத்தட் ஹைட்ரோ கார்பன் சச்சஸ் மீத்தேன் எடுத்திருக்காங்க. நீங்கள் இதை மட்டும் எதனால் இப்போதும், இன் திஸ் மெத்தடில் ஹைட்ரோ கார்பன் சச்சஸ் மீத்தேன், மீத்தேன் மீன்ஸ் CH4, டென்த் ஸ்டாண்டில் படிச்சிருப்பேன், மீத்தேனோட ஃபார்முலானது CH4. ஸ்டீம் அப்படிங்கிறது வாட்டர், ஸ்டீம் அப்படிங்கிறது வாட்டர். ஓகே, இன் ப்ரெசன்ஸ் ஆஃப் நிக்கல் கேட்லிஸ்ட், தட் இஸ் நிக்கல் கேட்லிஸ்ட், என்ன நிக்கல் கேட்லிஸ்ட்டு, இந்த டெம்பரேச்சர் ஏற மேலே எழுதிடுங்க, 800 to 900 டிகிரில ஹீட் பண்ணோம், தட் இஸ் ப்ரெஷர், எவ்வளோ ப்ரெஷர், 35 அட்மாஸ்பியர் ப்ரெஷர். யூ ஷுட் ரைட் ஓன்லி ஈக்குவேஷன் அண்ட் ஆஃப், பட் டெம்பரேச்சர் அண்ட் ப்ரெஷர் ஆல்சோ மென்ஷன் பிலோ தி ஏரோ. ஓகே, ஸோ ஹைட்ரோ கார்பன் வந்து ஸ்டீம் ரீஃபார்மிங், ஸ்டீம் மீன்ஸ் அட் வாட்டர் ஆட் பண்ணோம்னா, ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஓ போயிட்டு சி கூட சேர்ந்து CO, கார்பன் மோனாக்சைடு. ஹவுமனி ஹைட்ரஜன் ஹியர், 4 to 6, ஏதோ 3H2 கேஸ் லிபரேட் ஆகுது. டு யூ அண்டர்ஸ்டாண்ட்? ஸோ இது ஸ்டீம் ரீஃபார்மிங்கில் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு என்ன சேர்க்கலாம், CH4 லிக்விட் இஸ் CH4, தட் இஸ் மீத்தேன் ப்ளஸ் ஸ்டீம் வாட்டர், ஏரோ மேலே நிக்கல் போட்டுருங்க, டெம்பரேச்சர் உள்ளது 800 to 900 பிலோவில், 900 டிகிரி செல்சியஸ் போட்டுங்க, 35 ATM ப்ரெஷர் எழுதிங்க. ஸோ அப்போ ஈக்குவேஷன் ரைட் சைடில் ப்ராடக்ட் தானது CO ப்ளஸ் H2, 3H2 ஈக்குவேஷன் மட்டும் எதுனாவே போதும். ஓகே, ஸோ ஈக்குவேஷன் மட்டும் எனஃப், இந்த டெம்பரேச்சர் ப்ரெஷர்லாம் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஸோ இதை மட்டும் எதுனாவே போதும். CH4ங்கிற மீத்தேன் ஸ்டீமை யூஸ் பண்ணோம்னா அந்த இது இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஓ வந்து சி கூட சேர்ந்து CO ஆஃபம் ஆயிரும், இங்கே ரெண்டு கூட ரெண்டு ஹைட்ரஜன் சேர்ந்து 6 ஹைட்ரஜன், 3H2 லிபரேட் ஆகும்.
ஓகே. ஸோ இது இது ஒரு ஒன் ஆஃப் தி ப்ரொடக்ஷன். ஒன்லி ஈக்குவேஷன் மட்டும் என்ன பண்ணுங்கள், அந்த டெம்பரேச்சரையும் ப்ரெஷரையும் ஈக்குவேஷன் யாரும் கீழே மென்ஷன் பண்ணிடுங்க. இது H2 வந்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ஓகே, என்ன அனதர் ப்ராசஸ், இதேமாரி ஸ்டீமை பாஸ் பண்ணுறோம் ஓவர் ரெட் ஹாட் கோக். கோக் எதில் பாஸ் பண்ணுறோம், அடுத்து அனதர் ப்ராசஸ் பாருங்கள். இதேமாரி இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன்லேயே செகண்ட் மெத்தடு ஸ்டீம், லைக் தட் வாட்டர் தான். ஸ்டீம்ங்கிறது வாட்டர், நீங்கள் ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க வாட்டர் பாஸ்டு ஓவர் ஏ ரெட் ஹாட் கோக். கோக் அப்படிங்கிறது கார்பனை சொல்கிறாங்க, கரி. டு ப்ரொடியூஸ் கார்பன் மோனாக்சைடு, CO அப்படிங்கிறது கார்பன் மோனாக்சைடு, ஹைட்ரஜன் ப்ரொடியூஸ் ஆகுது, மிக்சர் ஆஃப் கார்பன் மோனாக்சைடு அண்ட் ஹைட்ரஜன் ப்ரொடியூஸ் ஆகுது. டு அண்டர்ஸ்டாண்ட், ஸோ இந்த பேராகிராஃபுக்கான மீனிங் தான் என்ன சொல்லலாம், இந்த இந்த ஈக்குவேஷன் எழுதிட்டோம். ஈக்குவேஷன் மட்டும் எதுனாவே போதும், என்னது ஸ்டீம், ஸ்டீம்னா வாட்டரோட நீராவி சொல்கிறது. ஸ்டீம் மீஸ் பாஸ்டு ஓவர் ஏ ரெட் ஹாட் கோக், அதாவது நல்லா ஹீட் பண்ணக்கூடிய ரெட் ஹாட் கோக் அப்படிங்கிறது கார்பனை சொல்கிறாங்க. அது மேலே நீ என்ன செய்யலாம், ஸ்டீமை பாஸ் பண்ணுறோம், ஸ்டீம்ங்கிறது வாட்டரை பாஸ் பண்ணுறோம். என்ன ப்ரொடியூஸ் ஆகுது, CO அப்படிங்கிற கார்பன் மோனாக்சைடு, H2ங்கிற ஹைட்ரஜன் ப்ரொடியூஸ் ஆகுது. டு ப்ரொடியூஸ் கார்பன் மோனாக்சைடு அண்டு ஹைட்ரஜன் ப்ரொடியூஸ் ஆகுது. டு அண்டர்ஸ்டாண்ட், ஸோ இந்த பேராகிராஃபுக்கான மீனிங் தான் இதே எக்ஸ்பிளைன். நெக்ஸ்ட்டு, த மிக்சர் ஆஃப் கேசஸ் ப்ரொடியூசரு இன் திஸ் வே, இதில் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இந்த மிக்சர், மிக்சர்னா இந்த CO அண்டு H2 ப்ரொடியூஸ் இல்லையா. ஸோ இது பேர் வந்து வாட்டர் கேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய, வாட்டர் கேஸ் இல்லை சின் கேஸ், சிந்தட்டிக் கேஸ்னு சொல்லக்கூடிய. வாட் இஸ் அ வாட்டர் கேஸ் அப்படின்னு 2 மார்க் கொஸ்டினில் கேட்டால், த மிக்சர் ஆஃப் கேஸஸ் ப்ரொடியூஸ் இன் திஸ் வே இஸ் நோன் அஸ் ஏ வாட்டர் கேஸ். வாட்டர் கேஸ் இஸ் ஏ CO அண்டு H2. ஓகே, நம்ம ஸ்டீம் பாஸ் பண்ணி அதாவது இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷனில் ஹைட்ரஜன் ப்ரிப்ரேஷன் இருக்கு இல்லையா H2. ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஓ போய் கார்பன் கூட சேர்ந்துடும், CO மாறிடும். ஸோ H2 மட்டும் தனியாக வந்துடும், தனியாக CO ப்ளஸ் H2, தட் இஸ் வாட்டர் கேஸ். வாட் இஸ் வாட்டர் கேஸ், த மிக்சர் ஆஃப் CO அண்டு H2 தான் போகும். மிக்சர் ஆஃப் எனது கேஸஸ் நத்திங் பட் எனது CO அண்டு H2, தட் இஸ் வாட்டர் கேஸ் ஆர் சிந்தட்டிக் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. சின் கேஸ் அப்படின்னா சிந்தட்டிக் கேஸ். ஸோ சிந்தட்டிக் கேஸோட ஷார்ட் ஃபார்ம் தான் ஷின் கேஸ். திஸ் இஸ் கால்ட் டு சின் கேஸ், ஐ மீன் சிந்தட்டிக் கேஸ். ஓகே, இட் இஸ் யூஸ் அண்ட் சிந்தட்டிக் கேஸ் ஆஃப் ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ் மெத்தனால் அண்ட் சிம்பிள் ஹைட்ரோ கார்பன். இட் இஸ் யூஸ் அண்ட் சிந்தசிஸ் ஆஃப் ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ். ஸோ இதை யூஸ் பண்ணி என்ன செய்யலாம், மெத்தனால் ப்ரிப்பேர் பண்ண சொல்கிறாங்க. ஒரு சிம்பிள் இதை யூஸ் பண்ணி சிந்தட்டிக் கேஸ் எதுக்காவது மெத்தனால், மெத்தனால் அப்படின்னா CH3OH. மெத்தனால் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த என்னது வாட்டர் கேஸ் யூஸ் ஆகுது. திஸ் கேஸ் யூஸ்ரின், ஐ மீன்ஸ் இட் இஸ் யூஸ்ரின் சிந்தசிஸ் ஆஃப் ப்ரிப்பேர் பண்ணுறது சிந்தசிஸ் ஆஃப் ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ் சஜஸ் மெத்தனால். ரெண்டே கம்பைன் பண்ணணும் வச்சிங்களேன், எது ரெண்டே கம்பைன் பண்ணுறோம், இது ரெண்டே கம்பைன் பண்ணோம்னா நமக்கு CH3OH. ஹவு மெனி ஹைட்ரஜன், 4 ஹைட்ரஜன், ஸோ 2H2 போட்டோம். 2H2 போட்டிங்கன்னா இங்கே ஈக்குவேஷன் பேலன்ஸ் ஆகிடும். புரியுதா, மெத்தனால் ப்ரிப்பேர் பண்ணுறது யூஸ் ஆகுது. ஸோ ரெண்டு கொஸ்டின் கேட்கலாம், ஹைட்ரஜன் ப்ரிப்பேர் பண்ணுவோம், ஹைட்ரஜன் ப்ரிப்பேர் பண்ணல நமக்கு என்ன ப்ரொடியூஸ் ஆனிச்சு, ஹைட்ரோ கார்பனை எடுத்துட்டோம். இது தட் இஸ் இங்கே என்ன எடுத்திருக்கோம், ஹைட்ரோ கார்பனை எடுத்து ஸ்டீம் பாஸ் பண்ணோம். ஹைட்ரோ கார்பன் மீன் தட் மீத்தேன், CH4னா மீத்தேன். ஸோ அதே ஒரு ரெட் ஹாட் கோக்கில் ஸ்டீம் பாஸ் பண்ணோம், அப்போ வந்து 1000 டிகிரி செல்சியஸ் பண்ண போகும். இங்கே அதே 800 to 900 டிகிரி செல்சியஸ் பண்ணும், இங்கே 35 அதே, இங்கேயும் CO H2 தான், இங்கேயும் CO H2 தான். புரியுதா, பட் CO ரெண்டு ஈக்குவல் அமௌண்ட் இருக்கணும், CO H2 1 மோல் இருக்கணும், இங்கே 3 மோல்ஸ் இருக்குது. ஸோ அதில் ஸோ இதுதான் வாட்டர் கேஸ்னு சொல்லக்கூடிய, வாட்டர் கேஸ் அல்லது சிந்தட்டிக் கேஸ். சிந்தட்டிக் கேஸ் சின் கேஸ் இஸ் யூஸ் அண்ட் சிந்தசிஸ் ஆஃப் எது யூஸ் ஆகுது, சிந்தசிஸ் ஆஃப் ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ். ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ் ஒரு ஆர்கானிக் காம்பவுண்ட் ப்ரூவ் பண்ணுற யூஸ் ஆகுது. வாட் இஸ் வாட்டர் கேஸ் அண்ட் ரைட் யூசஸ் அப்படின்னு கேட்டால், த மிக்சர் ஆஃப் கார்பன் மோனாக்சைட் அண்ட் ஹைட்ரஜன் இஸ் கால்டு வாட்டர் கேஸ் டிசீஸ். வாட்டர் கேஸ் இக்குவேஷன், ஐ மீன் சிந்தட்டிக் கேஸ் இக்குவேஷன், இட் இஸ் யூஸ் இன் ப்ரிப்பரேஷன் ஆஃப் ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ் சச்சஸ் மெத்தனால், மெத்தனால் அப்படிங்கிற ஃபார்முலா CH3OH. ஓகே, ஸோ ரெண்டுமே சேம் ப்ராசஸ் தான் பாருங்கள், டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இங்கே மீத்தேன் எடுத்து பண்ணோம், மீத்தேன் எடுத்து பண்ணாலும் சரி, இல்லை வெறும் கார்பன் எடுத்து பண்ணாலும் சரி, வாட்டர் தான் ஸ்டீம் பாஸ் பண்ணி அங்கே டெம்பரேச்சர் அங்கே ப்ரெஷர் யூஸ் பண்ணோம், இங்கே நாட் நெசசரி ப்ரெஷர். ஓகே, வாட்டர் கேஸ் அப்படிங்கிறது முக்கியமான 1 மார்க் கொஸ்டினில் கேட்பாங்க. எப்படி 1 மார்க் கொஸ்டின் கேட்பாங்கன்னா, CO2 ப்ளஸ் H2 அப்படின்னு ஆப்ஷன் கொடுப்பான், ஒரு தான் CO ப்ளஸ் H2O கொடுப்பான், ஒரு தான் CO ப்ளஸ் H2 கொடுப்பான். எல்லாமே பாருங்கள் ஒரே மாதிரி சேமாக இருக்கும் பாருங்கள், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். கார்பன் மோனாக்சைடு ஹைட்ரஜன் தான் சிந்தட்டிக் கேஸ் அல்லது வாட்டர் கேஸ், கேர்ஃபுல்லாக 1 மார்க் கொஸ்டினில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஓகே, டெம்பரேச்சர் மஸ்ட்டாக எதுனா போதும், ஈக்குவேஷன் ஒன்லி என்ன ஈக்குவேஷன் மட்டும் எதுனா போதும், இதில் ஈக்குவேஷன் எதுனா போதும், இந்த டெம்பரேச்சரையும் ப்ரெஷரையும் யாரும் இல்லை மென்ஷன் பண்ணிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு, கன்வர்ஷன் ஆஃப் கார்பன் மோனாக்சைடு இன் வாட்டர் கேஸ் இன் கார்பன் டைஆக்சைடு, ஐ மீன்ஸ் கன்வர்ஷன் ஆஃப் கார்பன் மோனாக்சைடு, கார்பன் மோனாக்சைடு எத்தனை பேர் CO. ஓகே, என்ன கன்வெர்ட் ஆகுது, கார்பன் டைஆக்சைடை கன்வெர்ட் ஆகுது, தட் இஸ் கார்பன் டைஆக்சைடு. இதெல்லாம் இன் வாட்டர், வாட்டர் கூட சேர்த்தா அதான் ஹெட்டிங் கொடுக்குறாங்க, கன்வர்ஷன் ஆஃப் கார்பன் மோனாக்சைடு இன் வாட்டர், வாட்டர் கூட சேர்ந்து என்ன மாறுது, கார்பன் டை ஆக்சைடு, டைனர் 2, கார்பன் டை ஆக்சைடு, இது கார்பன் மோனாக்சைடு.
ஓகே கார்பன் மோனாக்சைடு இன் வாட்டர் கேஸ் இன் இன்டு கார்பன் டை ஆக்சைடு கார்பன் டை ஆக்சைடு ஸோ கார்பன் மோனாக்சைடு வாட்டர் ஸோ இதுலேருந்து ஒரு ஓ ஓ போய் சேர்ந்தா நேரம் சி ஓ டயரும் இதை ஹச்சிட்டு வந்துடும் டி அண்டர்ஸ்டாண்ட் ஸோ இதுவும் பாருங்கள் இது ஒரே மாதிரி இருக்கும் பாருங்கள் சேமாக இருக்கா இல்லையா ஆனால் பட் சிஓ ஹச் டூ இது சிஓ டூ ப்ளஸ் ஹச் டூ ஸோ அப்போ இங்கே என்ன எடுத்துருக்கான் இப்போ மீத்தேன் எடுத்தோம் அடுத்து கார்பன் எடுத்தோம் இப்போ என்னது கார்பன் மோனாக்சைடு எடுத்து ஸ்டீம் பாஸ் பண்ணுறோம் அதே சேம் தான் இப்போ என்னது கார்பன் மோனாக்சைடு இங்கே பாருங்கள் சிஓ இங்கே சி இங்கே சிஹெச் ஃபோர் எல்லாத்தையுமே ஸ்டீம் தான் பாஸ் பண்ணுறோம் இங்கேயும் ஸ்டீம் தான் இங்கேயும் ஸ்டீம் தான் பாஸ் பண்ணுறோம் ஆனால் இங்கே வந்து 800 to 900 டிகிரி செல்சியஸ் இங்கே 1000 டிகிரி செல்சியஸ் இங்கே வந்து 400 டிகிரி செல்சியஸ் ஸோ டெம்பரேச்சர் தான் வேரி ஆகுது எல்லாத்துலேயுமே ஸ்டீம் பாஸ் பண்ணுறோம் ஸ்டீம் நத்திங் பட் வாட்டர் ஸ்டீம் பாஸ் பண்ணுறோம் ஸோ இங்கே என்ன கேட்டலிஸ்ட் அப்படின்னா அயன் கேட்டலிஸ்ட் யூஸ் பண்ணுறோம் அயன் அல்லது காப்பர் கேட்டலிஸ்ட் யூஸ் பண்ணுறோம் முக்கியமாக இதுமேலே என்ன சார் எஃபின்னு போட்டால் போதும் ஏற மேலே எஃபி போடுங்க கீழே வந்து 400 டிகிரி செல்சியஸ் போடுங்க 400 டிகிரி செல்சியஸ் போடுங்க ஓகே ஸோ இதுலேருந்து ஒரு ஓ எல்லாமே ஒரு ஓ போய் சேர்த்தா போதும் இதில் எல்லாமே ஒரு ஓ போய் சேர்ந்தா போதும் இதுலேயும் ஒரு ஓ போய் சேர்த்தா போதும் புரியுதா மீதான் ஹச் டூ மட்டும் தனியாக வரும் எல்லாத்தையுமே ஆக்சிடைஸ் பண்ணிட்டு ஹைட்ரஜன் மட்டும் லிபரேட் ஆகுது ஸோ நல்லா பார்த்துங்க இந்த ஈக்குவேஷன் எழுதுகிறப்ப இந்த ஈக்குவேஷன் ஓகே திஸ் ரியாக்ஷன் இஸ் கால்டு வாட்டர் கேஸ் ஷிஃப்ட் ரியாக்ஷன் வாட் இஸ் வாட்டர் கேஸ் ஷிஃப்ட் ரியாக்ஷன் அப்படின்னு கேட்டால் வாட் இஸ் வாட்டர் கேஸ் ஷிஃப்ட் ரியாக்ஷன் சிஓ ப்ளஸ் வாட்டர் வாட்டர் எடுத்துக்கணும் கேர்ஃபுல்லாக கார்பன் போட்டக்கூடாது இங்கே கார்பன் யூஸ் பண்ணுறோம் இங்கே மீத்தேன் யூஸ் பண்ணுறோம் ஓகே இங்கே வந்து வாட்டர் கேஸ் ஷிஃப்ட் ரியாக்ஷன்னா கார்பன் மோனாக்சைடு ப்ளஸ் வாட்டர் இங்கே என்னது நிக்கல் கேட்டலிஸ்ட் யூஸ் பண்ணலாம் இல்லை காப்பர் கேட்டலிஸ்ட் யூஸ் பண்ணலாம் டெம்பரேச்சர் என்னது டெம்பரேச்சர் வருது 400 டிகிரி செல்சியஸ் ஏரோ மேலே மென்ஷன் பண்ணுங்கள் 400 இங்கே கீழே போட்டாலும் சரி தான் 400 டிகிரி செல்சியஸ் என்ன ஃபார்ம் ஆகும் இங்கேருந்து ஒரு ஓ போய் சேர்த்தா போகும் ஆல்ரெடி ஒரு ஓ இருக்கிறதால சிஓ டூ ஃபார்ம் ஆகும் ப்ளஸ் என்னது ஹச் டூ இந்த ஹச் டூ மட்டும் அப்படி இருக்கும் ஸோ இந்த ரியாக்ஷன் இஸ் கால்டு சச் ரியாக்ஷன் இஸ் கால்டு வாட்டர் கேஸ் ஷிஃப்ட் ரியாக்ஷன் வாட் இஸ் வாட்டர் கேப் வாட்டர் கேஸ் டூ மார்க் கொஸ்டின் வாட் இஸ் வாட்டர் கேஸ் ஷிஃப்ட் ரியாக்ஷனா இந்த ரியாக்ஷன் எழுதியிருக்கணும் கேட்டலிஸ்ட் நிக்கல் ஆர் கேப்பர் காப்பர் 400 டிகிரி மென்ஷன் பண்ணியிருக்கணும் சிஓ டூ ஃபார்ம் ஆகணும் ஓகே இங்கே பாருங்கள் சி எடுத்துகிட்டு இட் இஸ் நாட் வாட்டர் கேஸ் ஷிஃப்ட் ரியாக்ஷன் இது பார்த்துக்கோங்க எல்லாமே ஹைட்ரோ கார்பன் ஓகே ஸோ எல்லாமே இது ஒன் ஆஃப் தி ஹைட்ரஜன் ப்ரொடக்ஷன் தான் ஓகே டு யூ அண்டர்ஸ்டாண்ட் ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள் இந்த இதில் ஃபார்ம் ஆகணும் சிஓ டூ இருக்கு இல்லையா இந்த சிஓ டூ இந்த இதில் வாட்டர் கேஸ் ஷிஃப்ட்ல ஃபார்ம் ஆகணும் சிஓ டூ எடுத்து என்ன செய்யணுமோ அது கூட ஒரு பொட்டாசியம் கார்பனேட் தட் இஸ் பொட்டாசியம் கார்பனேட் சொல்யூஷன் அப்படின்னா கே டு சிஓ டூ பொட்டாசியம் கார்பனேட் கே டு சிஓ த்ரீ சொல்யூஷன் நதிங் பட் வாட்டர் ஓகே ரெண்டும் சேர்ந்தது தான் சொல்யூஷனுங்கிறது பொட்டாசியம் கார்பனேட் சொல்யூஷன்னா கே டு சிஓ த்ரீ கே டு சிஓ த்ரீங்கிற பொட்டாசியம் கார்பனேட்டு ஓகே ஹச் டூங்கிறது சொல்யூஷன் ரெண்டு மிக்ஸ் பண்ண தான் சொல்யூஷன் ஸோ வாட் இஸ் இஸ் நமக்கு என்ன ஃபார்ம் ஆகும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு இந்த கே ஹச் சிஓ த்ரீ ஃபார்ம் ஆகும் கே ஹச் சிஓ த்ரீ இது பேர் பொட்டாசியம் பைகார்பனேட் பொட்டாசியம் பைகார்பனேட் ஃபார்ம் ஆகும் அப்படி இது பேர் பொட்டாசியம் கார்பனேட் பொட்டாசியம் பைகார்பன் டூ மோல்ஸ் ஃபார்ம் ஆகுது ஆல்ரெடி இங்கே 2K இருக்குல்லையே அதெல்லாம் இங்கே 2 போட்டிங்கன்னா 2K ஆயிரும் ஹச் டூ ஆல்ரெடி இங்கே 2 இருக்குது ஆக்சிஜன் எல்லாமே பேலன்ஸ் ஆகும் ஆக்சிஜன் 6 இருக்கும் பொட்டாசியம் இந்த இதில் சிஓ டூ ஃபார்ம் ஆகுது அதை வந்து இது கூட பொட்டாசியம் கார்பன் சொல்லி செலக்ட் பண்ணுறப்ப பொட்டாசியம் பைகார்பனேட் ஃபார்ம் ஆகுது பொட்டாசியம் பைகார்பனேட் ஃபார்ம் ஆகுது ஓகே ஸோ இப்போ ஹைட்ரஜன் ப்ரிப்ரேஷனில் வந்து இது திஸ் இஸ் அது வா இது முக்கியமான கொஷின்ஸ் இது வாட்டர் கேஸ் ப்ரிப்ரேஷன் 3 மார்க் கொஷின்ஸ் வாட்டர் கேஸ் மிக்சர் என்னது வாட்டர் கேஸ் சிந்தடிக் கேஸ் இல்லை வாட்டர் கேஸ் மிக்சர் 3 மார்க் கொஷின்ஸ் ஸோ இது இதெல்லாம் கொஷின்ஸ் 1 மார்க் கொஷினில் கேட்கலாம் நெக்ஸ்ட்டு லார்ஜ் ஸ்கேல் ப்ரிப்ரேஷனுங்கிறது இதுதான் லார்ஜ் ஸ்கேல் ப்ரிப்ரேஷன் லேபார்ட்ரி மெத்தட்னா லேபார்ட்ரி மெத்தட் இது தான் தட் இஸ் லேபார்ட்ரி மெத்தடு அது இண்டஸ்ட்ரியல் மெத்தடு இது வந்து தான் பியூர் நைட் ஹைட்ரஜன் எப்படி போனால் இந்த மெத்தட் தான் எலக்ட்ராலிசிஸ் மெத்தட் தட் இஸ் எலக்ட்ராலிசிஸ் மெத்தடு ஸோ எலக்ட்ராலிசிஸ் மெத்தடு எலக்ட்ராலிசிஸ்னால் கரண்ட்டை பாஸ் பண்ணக்கூடிய மெத்தடு ஸோ இதெல்லாம் ப்ரிப்ரேஷன் ஆஃப் ஹைட்ரஜன் ஓவர் நெக்ஸ்ட் டாபிக் வந்து ப்ரிப்ரேஷன் ஆஃப் டியூட்ரி வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம்